வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு முறை மெடிசனில் வரவிருக்கிறோம். நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய மருந்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Veecet MK டேப்லெட்ஸ். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசனல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாளுக்கு அப்புறமா வீடியோ போடுறேன், மன்னிக்கவும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன, உள்ள இருக்க பொருட்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று லீவோசெட்ரிசின், அடுத்ததாக மாண்டெலுகாஸ் சோடியம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் 2 விதமான இன்க்ரீடியன்ஸ் இதில் சேர்த்துக்கிறாங்க. அது எதுக்காக நமக்கு இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது லீவோசெட்ரிசின்னு சொல்கிறது ஹெச்டன் ரிசெப்டார் தென் செட்ரிசைன்னு சொல்கிறாங்க. கிரேட்டர் அஃபினிட்டின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். செட்ரிசைனை விட லீவோசெட்ரிசைன் நீங்கள் எடுத்திங்கன்னா கொஞ்சம் அஃபினிட்டி உங்களுக்கு இதோட ஆக்ஷன் ரொம்ப நல்லா காமிக்கும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பெரினியல் அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைனைட்டிஸ்னால் அதிகமாக கொஞ்சமாக அவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக மூக்கில் ரொம்ப தண்ணி ஒழுகும் மற்றும் தும்பல் அதிகமாக அந்த மாதிரி ஆகும். அதிகமான தூசிப்பட்ட இடத்துல நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கும். மற்றும் இதில் வேறு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பாடியில் அரிப்பு, அட்டிக்காரியான்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் அரிப்பு அந்த மாதிரியான அரிப்பு இருக்கும். மீன்ஸ் அந்த இடத்துல அரிச்சிங்கன்னா நீங்கள் கை வச்சா இல்லை நகம் பட்டிச்சுனா கூட அந்த இடத்துல எந்த இடத்துல அதிகமான அரிப்பு இருக்கா வீக்கம் அடையும் ஃப்ரெண்ட்ஸ். வீக்கம் அடைஞ்சு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் பாடியில் பரவும் அந்த சைடில் எல்லாம். ஸோ அதை தான் அட்டிகேரியான்னு சொல்லுவாங்க. அந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த லீவோசெட்ரிசைன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏன் இதில் மாண்டெலுகாஸ்ட் சேர்த்துக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மாண்டெலுகாஸ்ட் சேர்த்துக்கிற விதம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைப் ஆஃப் இன்டர்லியூக்கின் 2 இனிபிட்டார்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். LTRன்னு சொல்லுவாங்க. அதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியூகோட்ரைன் ரிசெப்டர் ஆன்டகோனிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது க்ரானிக் ட்ரீட்மெண்ட் ஆஃப் ஆஸ்துமா. அதிகமான பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கோலை சேர்ந்த இருமல் மற்றும் சளி அதிகமாக சேர்ந்துச்சுன்னா அவங்க நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இது கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாண்டெலுகாஸ்ட் சோடியம்னு சொல்லி இது லீவோசெட்ரிசைன் கூட கொடுக்கறதுனால உங்களுக்கு பொட்டன்ட் ரொம்ப எஃபெக்டிவாக இருந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களோட ஜலதோஷம் மற்றும் சளி மற்றும் இருமல் ரொம்ப குறைக்கிறதுக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பயன்கள் முடிஞ்சு. அடுத்ததாக இதோட பக்க விளைவுகள் நம்ம பார்க்கலாம். இதோட பக்க விளைவுகள் சார்ந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இது சார்ந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் தலைவலி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கும். நீண்ட நாட்கள் நம்ம எடுத்தோன்னா மீன்ஸ் மருத்துவர் சார்ந்து தான் எடுக்கணும். மருத்துவர் சாராமல் இந்த மருந்து எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நீண்ட நாட்கள் நம்ம எடுத்தோன்னா இது வரக்கூடிய பக்க விளைவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிசீனஸ், தலை சுற்றுதல் அதிகமாகும். இது எடுத்திங்கனாவே டிரைவிங் மற்றும் வெளியே போகும்போது நீங்கள் இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் எடுத்திங்கன்னா அதிகமான தூக்கம் வரும். ஸோ ஜாக்கிரதையாக நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணால் கூட டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற எந்த நேரத்தில் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த நேரத்தில் மட்டும்தான் எடுக்கணும். அதை தவிர்த்து வேறு வெளியே போகும் நேரத்தில் இல்லைனா வேறு நேரத்தில் நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக பாதிப்படைறதுக்கு சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வேறு எந்த விதமான பக்க விளைவுன்னு பார்த்தீங்கன்னா, இது டயரியா, அதிகமான லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா கொமட்டல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்புறமா டிஸ்பெப்சியா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்புறமா மீன்ஸ் பல்லு வலி வரதுக்கும் சான்ஸ் இருக்கும். பயோ யூரியா, அதிகமான ஜெனிட்டோ யூரினரி ட்ராக்டில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா யூரியா ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்புறமா இது எடுக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காஃப், அது இருமல் வரதுக்கு சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பக்க விளைவுகள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு எம்ஆர்பி விலை இருக்குது. மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி ஃப்ரெண்ட்ஸ். வித் ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் உங்களுக்கு அவைலபிலிட்டியாக கிடைக்கும். வித்தவுட் ப்ரிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தயவு செஞ்சு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மார்க்கெட்டில் மருத்துவர் சார்ந்து தான் எடுக்கணும். செல்ஃப் மெடிக்கேஷன் செய்கிறது உடலுக்கு பாதிப்பு மற்றும் இதை எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் தயவு செஞ்சு நீங்களே செல்ஃப் மெடிக்கேஷன் செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு. கண்டிப்பாக இது சார்ந்து எதுனா டவுட் கேளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிற மெடிசனல். தேங்க்யூ.